சரித்திரம் புரட்டு போராட்டம் பல்லாயிரம் தடைகள் வென்றவர் யார் சாமானியன் எல்லோரும் இருட்டு பாதைகளில் தன்னம்பிக்கை தீபந்தம் துணிந்தவன் முன் வந்தால் விதிகளை மாறி வெல்லும் ஆழங்கள் கற்றதால் விழ விழ நான் எழுவேன் முதுகெலும்பு சீரைந்தும் my game is beyond pain you or die be the best look inside manifest தொடுவோம் சிகரம் மறுகாலம் நம்மை போற்றுமாடா நம்மை போற்றுமாடா அழகடா பகை கதறிட உடல் சிதறிட அட தடைகளில் தடம் செய்த படையடா இருப்பதே போராட்டம் தான் அச்சம் வென்று தைரியமா தோல்விகள் will only make us grow stronger உறுதி செய் நீயும் நானும் survivor என்றால் தான் சாத்தியம் நிறுத்தாதே don't give up மேன்மை தான் லட்சியம் day by day step by step